Hello guys, இது வந்து ஃபேக்ட் எர்த் யூடியூப் சேனல். நான் உங்களுடைய பூஜா. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். லாஸ்ட் லாக்டவுன் கூட போட்டுருக்காங்க. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அது கொரோனா வைரஸ்னால லாஸ்ட் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, லாஸ்ட் பேர் இறந்தும் போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா கொரோனா வைரஸோட ஹிஸ்டரி பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நீங்களாம் ஃபர்ஸ்ட் கொரோனா வைரஸ் எப்போ வந்துச்சு நினைப்பீங்க? 2019 தான் வந்துச்சு நினைப்பீங்க. இல்லை ஃபர்ஸ்ட் கொரோனா வந்து 1965, அதாவது 1965 தான் வந்துச்சு. அதுவும் B814 அப்படி பேர்ல தான் வந்துச்சு. அது கொஞ்ச நாளே போயிடுச்சு. இது நம்ம கிட்ட வந்து கவர்மெண்ட் மறைச்சிட்டாங்க. பின்ன திரும்பவும் சைனால 2002 வந்துச்சு. அதுவும் கொஞ்சம் கேசஸ்ல போயிடுச்சு. திரும்பவும் ஜூலைல 2003 வந்துச்சு. அது 28 கண்ட்ரிஸ்க்கு போச்சு. 8000 பேருக்கு அது ஸ்ப்ரெட்டும் ஆச்சு. பின்ன 774, அதாவது 774 பேருக்கு செத்தும் போனாங்க, அதாவது இறந்து போனாங்க. பின்ன திரும்பவும் 2004 4 கேசஸ் வந்துச்சு. அது திரும்பவும் குணமாயிடுச்சு. திரும்பவும் அது சவுதி அரேபியா 2012 வந்துச்சு, அதாவது 2012 வந்துச்சு. அது 2500 கிட்ட கேசஸ்ல வந்துச்சு. 858 பேர் உயிர் இழந்துக்கிறாங்க. பின்ன திரும்பவும் ஒரு 4-5 வருஷம் அனுப்புறோம். திரும்பவும் 2019 டிசம்பர்ல சைனாக்கு வந்துச்சு. அது 361 கேசஸ், பின்ன 57 பேர் உயிரிழப்பு இருந்துச்சு. திரும்பவும் அது எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னா வுஹான் அப்படின்னு ஒரு ஹோல்சேல் மார்க்கெட்ல தான் அது ஸ்டார்ட் ஆச்சு. அது கண்ட்ரி டு கண்ட்ரி, ஸ்டேட் டு ஸ்டேட் அப்படி பரவச்சு. அது அப்படியே உலகம் முழு பரவச்சு. அது ஃபர்ஸ்ட் இந்தியாக்கு எப்படி தெரியுமா வந்துச்சு? அது வந்து கேரளால ஒரு 20 வயசு பொண்ணுக்கு ட்ரை காஃப் வந்துச்சு. அதுக்கு ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்க அப்பதான் அவங்களுக்கு உறுதி ஆயிடுச்சு அது கொரோனா வந்துருக்குன்னு. கொரோனா வந்து 3 நாள்ல, அதாவது ஃபர்ஸ்ட் அது 23 தான் அவங்களுக்கு ஆச்சு. அது 3 நாள்ல 26, அதாவது ஜனவரி 26 அவங்க உயிரிழந்தாங்க. அப்புறமா தான் அது இந்தியா முழுசும் பரவிச்சு. அதுக்கப்புறம் லாக்டவுன் ஆச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற என்ன கதை நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா கீழே அந்த டைட்டில கமெண்ட் பண்ணுங்க, நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவோம்.